ட்ரெக்கிங் நம்ம லைஃப்ல மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ்டா. ஆமாடி, காடு உள்ள வரதே ஒரு ஃபீல் தான். இந்த இடம் நல்லா இருக்கு, ரிவரும் பக்கத்துல இருக்கு. சூப்பர் டி, இங்கே டென்ட் போடலாம். நீ அந்த கம்பியை புடி, நான் இந்த பக்கம் செட் பண்றேன். சரி சரி. டீம் ஒர்க் தான் முக்கியம். மச்சி, உண்மையிலே மீன் பிடிக்க வர்றோம், நம்பவே முடியல. இன்னைக்கு நாம ஃப்ரெஷ் டின்னர் சாப்பிட போறோம். பாரு பாரு, எவ்ளோ பெரிய மீன். வாவ், இன்றைக்கு விருந்து தான் போல. இந்த நெருப்பு நல்லா புடிச்சு. ஆமா டி, நீ போய் அந்த மீன் எடுத்துட்டு வா, நம்ம இங்க நெருப்புல வைக்கலாம். ஸ்மெல் வேற லெவல் டி. இது நம்ம லைஃப்ல பெஸ்ட் டின்னரா இருக்க போகுது. நாளைக்கு காலையில சீக்கிரம் கிளம்பணும். தூங்கா போலமா? இன்னைக்கு நாள் முழுக்க சூப்பரா போச்சு. ஃபிஷிங் சமயம் இருந்தது. மாச்சி, வெளியே ஏதோ சத்தம் கேக்குது. பயப்படாத, சத்தம் போடாம சும்மா இரு. அனிமல்ஸ் தான் இருக்கும். காலையில காடு வேற மாதிரி காமா இருக்கு. சீமா ஃபீல். ஆமாண்டி, இந்த தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு, தொடவே முடியல. இந்த ட்ரிப் நம்ம இருவருக்கும் ஒரு மெமரி. கண்டிப்பா மறக்க மாட்டோம் டி. திரும்ப வரணும்.